ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போட் பிராண்டில் போட் பேஸ்ஹெட் 100 அப்படிங்கிற ஒயர்ட் இயர்ஃபோன் தான் கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு அதிகமாக சேல் ஆகிற ஒயர்ட் இயர்ஃபோன். இப்போ ரீசெண்டாக போட் பேஸ்ஹெட் 100C அப்படிங்கிற புதிய ஒயர்ட் இயர்ஃபோன் டைப் சி ஜாக்கில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இந்த ஒயர்ட் இயர்ஃபோன் பற்றி பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் சின்ன பாக்ஸாக இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி ஒயர்ட் இயர்ஃபோன், எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ், அதுக்கப்புறமா ஒரு கார்டு வச்சுருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி யூசர் மேனுவல் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வாரண்டி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒயர்ட் இயர்ஃபோனோட கேபிள் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தரமாக பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் எதுவுமே பண்ணலை. அதே போல் இயர்பட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லைட் வெயிட்டான இயர்பட்ஸாக இருக்குது. இயர்பட்ஸ் சின்னதாக இருக்கனால காதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுது. இந்த ஒயர்ட் இயர்ஃபோனில் பட்டன் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மைக் இருக்குது. கால் குவாலிட்டி நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. இந்த ஒயர்ட் இயர்ஃபோன் பொறுத்த வரைக்கும் டைப் சி ஜாக்கில் வருது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி போர்ட் உள்ள எல்லா டிவைஸ்க்கும் இது பார்த்தீங்க அப்படின்னா செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 மில்லிமீட்டர் டிரைவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வோக்கல்ஸ் எல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. பேஸ் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. உங்களுக்கு பேஸ் அதிகம் வேணும் அப்படின்னா போட் பேஸ்ஹெட் 100 பார்த்தீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். பேஸ் கொஞ்சம் கம்மியாக போதும் அப்படின்னா இந்த ஒயர்ட் இயர்ஃபோன் உங்களுக்கு ஒரு பெஸ்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.